Assalamualaikum, welcome to Fatima Vlog. Hello viewers, இன்னைக்கு நம்ம ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னால் லெமன் ரைஸும் சிக்கன் பக்கோடாவும் எப்படி ரெடி பண்ணுறது பார்க்கலாம். 5 மினிட்ஸ்லேயே ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் பக்கோடாக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 500 கிராம் அளவுக்கு கோழி எடுத்துக்கிறேன். நீங்கள் போன்லெஸ் சிக்கன் கூட எடுத்துக்கலாம், போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இதில் 1 கை அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையுமே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். தனியாக வெள்ளைக்கருவு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸாக இருக்கணும். லாஸ்ட்டாக இதில் நம்ம பாதி லெமனோட ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணதோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது நம்ம இதில் 1 to 2 hours மேரினேட் பண்ண போகிறோம். நல்லா மேரினேட் ஆகுனா தான் நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ நம்ம மேரினேட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுத்த ரெசிபிக்கு போகலாம். இன்றைக்கி புல்லட் ரைஸில் தான் நாங்கள் லெமன் ரைஸ் செய்ய போகிறோம். புல்லட் ரைஸ்க்கு பொதுவாக நிறைய தண்ணி தேவைப்படும். நான் 1 கப்புக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நார்மல் குக்கர்லேயே ரெடியாக்கி வைக்க போகிறேன். லெமன் ரைஸ் தாளிப்புக்கு தேவையான பொருட்கள்: வேர்க்கடலை 3 டேபிள் ஸ்பூன், 2 லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுக்கிறேன், உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கேஷ்யூ நட் 10, அசஃபோடியா பவுடர் 1 டீஸ்பூன், லாஸ்ட்டாக மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன். இப்போது ரைஸும் ரெடியாக விடுச்சு. எப்படி லெமன் ரைஸ் செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கை அளவுக்கு கருவேப்பிலையும் 3 பச்சை மிளகாயும் தேவைப்படும். அடுத்ததாக ஒரு சட்டியில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட்டாக வந்துட்டு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணி உளுந்தையும் கடலை பருப்பையும் ஆட் பண்ணிடலாம். கடுகு நல்லா வெடிச்சு வரணும். உளுந்த கடலை பருப்பும் லைட்டாக கலர் மாதிரி வரணும். இப்போ எல்லாம் ரெடியாக விடுச்சு. அப்புறமா இதில் நம்ம வேர்க்கடலை ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இப்போ 2 மினிட்ஸாக விடுச்சு. அதே மாதிரி கேஷ்யூ நட்டையும் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ண போகிறோம். இப்போ 2 மினிட்ஸாக விடுச்சு. இல்லை 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இல்லை பச்சை மிளகாயும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஏன் ஃபஸ்ட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஆட் பண்ணால் கருவேப்பிலை கருகி போயிடும், அப்புறமா டேஸ்ட் நல்லா இருக்காது. அப்புறமா இல்லை 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா 2 லெமனோட ஜூஸையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இல்லை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரைஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். லெமன் ஜூஸ் ஆட் பண்ண மாதிரி ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும், இல்லாட்டி கசப்பாக விடும். லாஸ்ட்டாக தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லெமன் ரைஸும் ரெடியாக விடுச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போது நம்ம பக்கோடா ரெடி பண்ண போயிடலாம். அடுத்ததாக ஒரு பேனில் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட்டாக வந்ததை நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஒன்று ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். 2 சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். இதில் கருவேப்பிலையும் ஆனியனும் வைக்கிறதால டேஸ்ட் நல்லா செம்மையாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த ரெசிபி செம்மையாக சூட்டபுளாக இருக்கும். இந்த லெமன் ரைஸ்க்கும் சிக்கன் பக்கோடாக்கும் உள்ள காம்பினேஷன் செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ நம்மளோட சிக்கன் பக்கோடாவும் ரெடி, லெமன் ரைஸும் ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.